என்ன நம்மளுக்கு தேவையான ஏரியாவில் ஸ்ட்ரென்த்தா எப்படி வாங்க போய் பார்ப்போம். ஏதோ கிட்டடா ஸ்ட்ரென்த்து அது நீங்கள் கொஞ்சம் பாட்டு போயிடுவோம். ஏதோ நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தான் நான் போய் முடிச்சிடுவோம். ஓகே நம்ம வண்டி எடுப்போம், கிளம்புவோமா. இன்றைக்கி 2 வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும். நம்ம இங்கே தானா வாங்க போய் பார்ப்போம். பிரேக் ஒர்க் ஆகலை, டிஸ்க் பிரேக்கு. ஆனால் ரொம்ப பிரேக்கு நம்ம ரொம்ப கொஞ்சம் எல்லாம் வந்துட்டோம். அங்கடா இருக்குது பாருங்கள், இதோ வந்துட்டோம். அங்கே அப்படியே திரும்பி நம்ம ஒரு இது வச்சோம் தூக்கணுன்னா வண்டி பறக்கும். ரொம்ப ஹைட்டாக போகலாமா? பா ரொம்ப திருவிக்கிட்டே இருந்தேன்னு நினைக்கிறேன். திருவிக்கிட்டு தான் இருக்கேன். பா இருக்கிறா இல்லை அப்பா. சரி நல்லது, தேங்க்யூ, பாய்.